வாஷிங் மிஷினுடைய இன்லெட் பைப் வந்து எப்படி வந்து நம்ம டேப் கூட கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேப்பில் நீங்கள் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷினுடைய இன்லெட் கிடைக்கும். ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இந்த 4 ஸ்க்ரூவை நல்லா ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக விட்டுருங்க. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்களா, இதையும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த 4 ஸ்க்ரூவும் நம்ம டேப்போடு வச்சு டைட் பண்ணதுக்கப்புறம் இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் நல்லா டைட் பண்ணாலே கம்ப்ளீட்டாக போய் அதில் லாக் ஆகிடும், தண்ணி எந்த லீக்கும் வராது. நீங்கள் இதை ஃபுல்லாக டைட் வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு லீக் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஸோ இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். இது முதல்ல ஃபஸ்ட்டு இது நல்லா ஓப்பன் பண்ணிடணும். கீழே ஒரு 4 த்ரெட்டு இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த 4 த்ரெட்டு வர அளவுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம மேலே அந்த டேப்பில் கனெக்ட் பண்ணி இந்த 4 ஸ்க்ரூ மேலே இருக்கு இல்லைங்களா, இது 4 ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிவிட்டு அண்ட் தென் கீழே இருக்கிறத நல்லா டைட் பண்ணிங்கனாலே நமக்கு லீக்கேஜ் எதுவும் வராது.